Hai friends, welcome to VR Person. Ini nama இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம்னா என்னோட பேர்ட்ஸை பற்றி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது என்னோட கேஜ் செட்டப். 2 கேஜ் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் ஐ பேர்டு தனியாக தான் இருக்கு. இது வந்து நார்மல் பஜ்ஜீஸ் பேரு, ப்ரீடிங் பேரு. இது பார்த்தீங்கன்னா சிக்கு வச்சிருக்கு. உள்ள பாட்டில் சிக்கு இருக்கு. 5 சிக்கு இருக்கு இதுக்குள்ள. இது நல்லா 5 to 6 சிக்கு வரைக்கும் ரிசல்ட் தரும். நல்ல ப்ரீடிங் பேரு. ஃபீமேல் வந்து ஆன்டி கேப் பேர்ட். க்ரீன் கலரில் இருக்கிறது ஃபீமேல். இந்த ப்ளூ வந்து மேலு. இது பார்த்தீங்கன்னா செமி அடல்ட்டு பேர் இப்போ தான் போட்டுருக்கேன். அந்த எல்லோ கலர் வந்து மேலு. இந்த ஒயிட் வந்து ஃபீமேல். இன்னொரு 3 to 4 months ஆகுது ப்ரீடிங் ஆகிறதுக்கு. இது இன்னொரு ப்ரீடிங் பேரு. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அதோட பேர் சிக்கு தான் இது. இது நான் கட்டிங் ஃபிஷ் போன் கொடுக்குறேன். நல்லாவே சாப்பிடும்.